ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்கு ஒரு பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் அளவுக்கு குறுமிளகு, இது ரெண்டுத்தையுமே எடுத்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு ரோஸ்ட் பண்ணிடாதீங்க, ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள் இப்போ எவ்வளோ பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. இப்போ இதை ஒரு இடிக்கல்ல போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிடாதீங்க. அப்படி இந்த மாதிரி இடிக்கல் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் மத்துலேயே பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இது கூட கல்லுப்பியும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த பொடியை இருமல் வரும்போது 1 ஸ்பூன் அளவுக்கு வாயில் போட்டு நல்லா உமிழ் நீரோடு சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடு தண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இட்லி தோசை சாப்பிடும்போது அதில் கூட தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிட்டிங்கன்னா இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.